ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அஃபீஸ் ஆல் இன் ஒன் சேனல். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாேருக்கும் தெரிஞ்சிருக்கோம் நம்ம ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு பேக்கிங் மெட்டீரியல்ஸ் டீட்டெயில்ஸ் பற்றி தான் இதில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்மக்கிட்ட ஒரு சில சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க கமெண்டில், நானும் பிஸ்னஸ் பண்ணுறேன் சிஸ், அதுக்கேற்ற பேக்கிங் மெட்டீரியல்ஸ் எனக்கு கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது, மெசேஜும் பண்ணியிருக்காங்க லிங்க் ஷேர் பண்ணுங்கள் அந்த மாதிரி. ஸோ ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரியே போட்டுடலாமேன்னு தான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் அன்பாக்சிங் பண்ண போகிற பார்சல் எல்லாம் ஓரமாக வந்து வச்சுக்கிறேன். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பாக்ஸு கவர்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே மோஸ்ட்லி அமேசானில் தான், மோஸ்ட்லி இல்லை எல்லாமே அமேசானில் தான் வாங்கியிருப்பேன். ஸோ வந்துட்டு எல்லா பேக்கிங் மெட்டீரியல்ஸும் அங்கே தான் வந்துட்டு அவைலபிளாக மோஸ்ட்லி எனக்கு இருக்கும், ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்கும். பட் வந்துட்டு நம்ம ரேட்டிங் வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த நீளமாக இருக்குது தெரியுமா, அந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இது நமக்கு பார்த்தோம் வெளியில் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்க மாதிரி இருந்துச்சு, ஆனால் வந்து உள்ளே சேஃபாக தான் இருந்துச்சு. நமக்கு வந்து ஜுவல்லரி பேக் பண்ணுறதுக்கு பாக்ஸ் தேவைப்படும்ல, ஸோ அந்த பாக்ஸ் தான் இது. நிறைய பேர் லிங்க் வந்துட்டு அனுப்ப சொல்லியிருந்தாங்க மெசேஜ் பண்ணி இன்ஸ்டாகிராமில். அந்த பாக்ஸ் எங்கே வாங்குறதுன்னு தெரியல, ஸ்விஸ் ஹோல்சேலில் அந்த மாதிரி எனக்கு சொல்லுங்கள் எங்கே வாங்கலான்னு. ஸோ இது அமேசானில் தான் வாங்கியிருந்தேன், 100 பீசஸ் வாங்கியிருந்தேன். ரேட் எனக்கு சரியாக தெரியல, பட் ஸ்க்ரீனில் முடிஞ்சால் போடுறேன், லிங்க்கும் வந்துட்டு கீழே வந்து ஷேர் பண்ணுறேன் அந்த ப்ராடக்டோட லிங்க்கு. ஒவ்வொரு டைம் வந்து நமக்கு ரேட்டு வேறு டிஃபர் ஆகும், ஸோ அதனால தான். நெக்ஸ்ட் இந்த பெரிய பாக்ஸும் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு, ஏன்னா நான் சைஸ் வந்து சின்ன சைஸ் வந்து போட்டிருந்தேன். கொரியர் பேக் தான், கொரியர் பேக்லேயே உள்ளே வந்து பபிள் ரேப்பர் வச்சுருப்பாங்க. ஸோ கொஞ்சம் சேஃப்டிக்காக நம்ம எக்ஸ்ட்ரா பபிள் ரேப்பர் சுற்றி வைக்க தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி இருக்காக இது வாங்கியிருந்தேன். ஆனால் சைஸ் வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு, நம்ம சின்ன பாக்ஸ் தான் வைக்க போகிறோம், ஸோ அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெருசுங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. சரி இருக்கட்டும், இதுக்காவது யூஸ் ஆகும், ஒரு சில பேர் பல்க் ஆர்டர்ஸ் பண்ணாங்கன்னா நமக்கு பெரிய பாக்ஸ் வைக்கிறதுனா யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இதோட லிங்க்கும் நான் கீழே ஷேர் பண்ணுறேன். இது ஃப்ளிப்கார்ட் அமேசானே எனக்கு கரெக்டாக தெரியல, நான் பட் வந்து கீழே ஷேர் பண்ணுறேன் லிங்க்கு. நெக்ஸ்ட்டும் இதுவும் பார்த்திங்கன்னா கொரியர் பேக்ஸ் தான். எப்போயும் நான் யூஸ் பண்ணுற சைஸ் வந்துட்டு இந்த சைஸ் தான், 6x8, அதுதான் லாஸ்ட்டு சைஸ்ன்னு நினைக்கிறேன். சாரி, ஃபஸ்ட்டு சைஸு, சின்ன சைஸில் ஃபஸ்ட்டு சைஸு. ஸோ அதுதான் இந்த கவர்ஸ் சைஸ் தான் எப்போயும் வாங்குவேன். எப்போயும் 100 பீசஸ் வாங்குவேன், இந்த தடவை 500 பீசஸ் வாங்கினேன். எனக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, ரொம்ப நிறையா குவான்டிட்டி வாங்குறனால. ஸோ அதோட டக்குன்னு 500 பீசஸ் வந்து வாங்கிட்டேன். இந்த கவரும் சரி, இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த பபிள் கவரும் சரி, ரெண்டுலேயுமே அந்த ஃப்ரண்ட் சைடு வந்துட்டு தனியாக அட்ரஸ் வைக்கிறதுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். இதில் வந்து 500 பீசஸ் வாங்கியிருந்தேன், அதில் வந்துட்டு 100 பீசஸ் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ நியூவாக இந்த பேக் வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு அமேசானில் தேடும் போது இது எனக்கு ரொம்ப கண்ணை பறிச்சிச்சு, வாங்கலாமா வேணாமா வாங்கலாமா வேணாமான்னு. இந்த பேக்கிங் பண்ணி கொடுத்தா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். பட் வந்து நிறையா திங்ஸ் இதில் வைக்க முடியாது, அதுதான் இதில் வந்து பெரிய மைனஸ். ஸோ சின்ன சைஸ் தான் எனக்கு அவைலபிளாக இருந்துச்சு, இதுவும் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். ஒரு செயின் இல்லைனா 2 செயின்ஸு 2 இயரிங் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணாங்கன்னா இந்த பேக்கிங் கவரில் வச்சு கொடுக்கலாம், கார்ட்போர்ட் பாக்ஸ் இல்லாமல் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினேன். ஸோ இதுவும் அமேசானில் தான் வாங்கினேன். ஒரு ஷீட்டு வந்து 7 ருபீஸோ 8 ருபீஸோ என்னமோ தான், அது ஒரு 100 பீசஸ் வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து நெக்லஸ் டிஸ்பிளேஸ் ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருந்தேன். பிளாக் கலரில் வந்துட்டு 5 பீசஸ் இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஸோ அதான் இதில் உள்ள பெரிய மைனஸ். இது வந்துட்டு 400 சம்திங் என்னமோ தான் நினைக்கிறேன், சரியாக தெரியல. இதுவும் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். டிஸ்பிளேயில் நம்ம நெக்லஸோ சோக்கர் டைப்பு செயின் இதெல்லாம் மாட்டி நம்ம வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப வந்துட்டு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால நெக்ஸ்ட்டு வந்துட்டு நிறைய பேர் கேட்டது அந்த ஜுவல்லரி கார்டு தான், எப்படி பிரிண்ட் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் பார்த்து தான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக நிறைய பேர் இது வந்துட்டு பண்ணுறாங்க இன்ஸ்டாவில். எனக்கு வந்துட்டு டக்குன்னு எனக்கு நமக்கு இன்ஸ்டாகிராமில் ரெக்கமெண்ட் ஆகும்ல, ஓவராக சர்ச் பண்ணி பார்த்தோம்னா அந்த இதில் எனக்கு இந்த பேஜ் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதோட அந்த பேஜில் வந்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நம்மளோட அந்த லோகோ அதாவது இன்ஸ்டாகிராம் ஐடி போட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்துட்டு ஹோல்ஸ் போட்டு நம்ம இயரிங் கார்டாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா சைடில் கட் பண்ணி செயின் கார்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதுக்கு வைக்க கவர் நம்ம தனியாக தான் வாங்கணும். ஸோ இந்த கவர் வந்துட்டு ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வாங்கியிருந்தேன். இந்த கவர்ஸு 200 கவர்ஸுன்னு நினைக்கிறேன், ஒரு கவர் வந்து 1 ருபீன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். இந்த ஜுவல்லரி கார்டு வந்துட்டு ஒரு கார்டு வந்து 4 ருபீஸ் என்னமோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் தான் வந்து அந்த லோகோ ஸ்டிக்கரும் அதில் தான் நான் வந்து அவங்கள்ட்ட கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தேங்கிங் பேப்பர் மாதிரி ஒன்று வைப்போம் தெரியுமா, அது வந்துட்டு
போரோகாட் அப்படிங்கிற ஒரு பேஜில் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அவ்வளோதான். பேக்கிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம அன்பாக்சிங் பண்ணி காமிச்சிட்டோம். டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ லிங்க் எல்லாமே கீழே வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா பேக்கிங் மெட்டீரியல் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் கமெண்டில் வந்துட்டு இந்த ரா மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்குறீங்க, சார்ம்ஸ் எங்கே வாங்குறீங்க அப்படிலாம் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். அது நானும் நிறையா வீடியோவில் சொல்லிட்டேன், கீழே கமெண்ட்லையும் ஷேர் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு சில பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பெர்மிஷன் இல்லாமல் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். இது வந்து யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க. கிளாஸ் எடுக்கிறதா இருந்தால் மட்டும்தான் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும், இப்போ நம்ம ஒரு ஷாப்புக்கு போகிறோம். அந்த ஷாப்பில் போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் ஹோல்சேலாக எங்கே வாங்குறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்களா? கண்டிப்பாக மாட்டாங்க. அதே இது இந்த கட்டப்பை எங்கே போட்டிங்க, இந்த கவர்ஸ் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதனால நிறைய பேர் கமெண்டில் திட்டுறாங்க. பட் பரவாயில்ல, புரிஞ்சுக்கிறவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு இந்த பேக்கிங் டீட்டெயில்ஸ் பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பிஸ்னஸ்க்கு ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம போடலாம். ஜுவல்லரி பேக்கிங் வீடியோவும் நம்ம போடலாம்.